இத்தனை 10 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஐ மீன் வந்து சும்மா எடுத்து யாரும் கொடுத்துட மாட்டாங்க. ஃபுல்லாக இருக்கணும், நம்மளோட லைஃப் வந்து ஒரு கரியருக்கு மேலே முடிஞ்சிடக்கூடாதுன்னு அவங்க யோசிக்கணும். இந்த அக்காங்கெல்லாம் போயிருக்காங்க, இவங்கள பார்த்து நம்மளும் பின்னாடி வரணும். வர ஜென்ரேஷனுக்காக மட்டும்தான் நான் இவ்வளோ தூரம் உழைச்சிட்டு இருக்கேன் இன்ன வரைக்குமே. 23ல் வின் பண்ண ஒரு விஷயம் வந்து ரொம்பவே பப்ளிஷ் ஆச்சு. வந்து ட்ரெயினை விட்டு இறங்கும் போதே அதை ஒரு ஹாப்பியாக தான், ஐயோ அந்த கோல் போயிருந்தா நம்ம வந்து டீம் நல்ல லீடில் இருக்கலாமே. ஓரளவுக்கு நம்ம பேசுகிற விதம் தான், நம்ம வந்து அவங்களுக்குள்ள எவ்வளோ மிங்கில் ஒரு சீனியராக நம்ம வந்து அவங்க கூட வந்து இப்படிதான் இருக்கணும் ஸ்ட்ரிக்டாக சொல்லாமல் ஒரு சில விஷயங்கள் இதை பண்ணுங்கடா, இது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு போகும்போது அவங்களுக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது, அதை பண்ணணும்னு அவங்களும் நினைக்கிறாங்க. நார்மலாக ப்ராக்டிஸ் செஷன் இருக்குன்னா டியூஸ்டே வந்து ஸ்ட்ரென்த் செஷன் இருக்கும், அதுக்கப்புறம் என்டியூரன்ஸ் செஷன் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் டிவைட் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஏன்னா லார்ட்ஸ் எஃப்ஏ போய் பர்ஃபார்ம் பண்ணதும் சரி, ஐடபிள்யூஎல் பர்ஃபார்ம் பண்ணது, இப்போ சீனியர் நேஷனல்ஸ் பர்ஃபார்ம் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப பூஸ்டப்பாக இருந்துச்சு. பிரேசில் பிளேயரை பார்க்கறதுங்கிறதே ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் தான். அதுவும் இல்லாமல் பிரேசில் போகிறோம், அவங்க கூட ஃப்ரெண்ட்லி மேட்ச்னு சொல்லும் போது எங்களுக்குலாம் ஒரே ஜாலியாகிடுச்சு. ஓகே, இப்போ இந்துங்கிறவங்க வந்து இப்போ சீனியர் நேஷ்னல் ஜெயிச்சோன்னு நிறைய பேர் கொண்டாடிக்கிட்டு வந்திருக்காங்க. நமக்கு இப்போ அந்த இந்து வந்து வேணாம். ஸ்டார்டிங்கில் வந்திருப்பீங்கல்ல, அதை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பீங்கல்ல, அதை சொன்னால் நல்லாயிருக்கும்னு தோணுது. என் பேர் இந்துமதி. என்னோட சொந்த ஊர் வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்ட் தான். எனக்கு அப்பா அம்மா வந்து 2 பேருமே வந்து டெய்லி வேஜஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தம்பி ஒருத்தன் ஒர்க் போயிட்டு இருக்காங்க இப்போ தான். என்னோட ஸ்கூல் லைஃப்லாம் வந்து கஷ்டம் தான், எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல் தான் பண்ணோம். என்னோட கோச் வந்து மாரியப்பன் சார் தான். அவங்க எடுத்து எனக்கு ஃபுட்பால் சொல்லி கொடுத்ததுனால தான் இப்போ இந்துமதின்றவங்க யாருன்றது ஒரு எல்லாருக்கும் தெரியுது. உங்களுக்கு மட்டும் இல்லை, இது இடையில சாரி ஃபார் த இன்டரப்ஷன், உங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அவர் மிகப்பெரிய எக்ஸாம்பிள் நிறைய பேருக்கு பண்ணியிருக்காங்க. பட் என்ன பர்சனலாக பார்க்கும்போது எனக்கு இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ மாரியப்பன் சார்னு ஒருத்தவங்க இல்லைன்னா நான் இந்த இடத்துல இப்போ நின்று பேசிட்டு இருக்க முடியாது. ஸோ ஸ்கூல் லைஃப், காலேஜ் லைஃப், ஸ்கூல் வந்து ஃபுல்லாகவே கவர்மெண்ட் ஸ்கூல் தான். எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல் தான். ஃபேமிலியில் கொஞ்சம் இஷ்யூ இருந்துச்சு, போகக்கூடாது விளையாடக்கூடாதுன்ற ஒரு சில விஷயங்கள்லாம் எல்லா ஃபேமிலியும் இருக்க ஒரு விஷயந்தான். எங்கள் ஃபேமிலியிலும் 10th படிக்கும் போது படிக்கணும், முடிக்கணும், 10th முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்க. 10th முடிச்சு அடுத்து வரும்போது திரும்ப 12th ஒரு ப்ரெஷர் போட்டாங்க. 12th பாஸ் பண்ணும், விளையாட போகாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்களுக்குள்ள புரிதல் வந்துச்சு. ஓகே, நம்ம பிள்ளை இங்கே போய் விளையாடுறாங்க, ஒரு நம்ம பார்க்க முடியாத ஒரு சில இடத்தெல்லாம் அவங்க வந்து போய் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தோணுறதுனால நம்மளை விளையாட அலோவ் பண்ணாங்க. காலேஜ் வந்து எதிர்பார்க்க முடியாத ஒரு காலேஜில் நாங்கள் படித்தோம். வீட்டில் இருந்தால் நான் இப்படிலாம் படிச்சிருப்பேன்னு எனக்கு தெரியாது. எங்கள் கடலூர்லேயே வந்து அதான் பெரிய காலேஜ்னு சொல்லலாம். அவங்க வந்து எங்களுக்கு ஃப்ரீ சீட் கொடுத்து எங்கள் ஒரு டீம் ஃபுல்லாக அடாப்ட் பண்ணி ஃப்ரீ சீட் கொடுத்து எங்களை படிக்க வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஒரு காலேஜ் லைஃப் 3 இயர்ஸ் வந்து யூனிவர்சிட்டிஸ் மேட்சஸ் எல்லாமே அட்டன் பண்ணோம். வீட்டிலேருந்து வந்து ஓகே ஒன்றும் சொல்லலை, அப்போ வரைக்கும் விளையாட விட்டாங்க. காலேஜ் முடித்த கையோட எக்ஸாம் பண்ணேன், என்னை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பண்ணோம், பாஸ் ஆகிட்டேன். ஸோ அதோடைய ஒர்க்குக்கு வந்துட்டேன். லைஃப் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு. இப்போ சொல்லணும்னா அது ஒரே விஷயமா சொல்ல முடியாது. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அதெல்லாம் பீட் பண்ணி வந்து தான் இங்கே நிற்கிறோம். ஓகே, இப்போ எனக்கு என்ன ஒரு டவுட்னா, நீங்கள் 10 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்தியா டீமுக்குள்ளே வந்துட்டீங்க. ஸோ கன்சிஸ்டன்சின்னு ஒன்று இருக்குது, அது கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை எப்படி பண்ணீங்க? கண்டிப்பாக காலேஜ் லைஃப் வரைக்கும் ஒரு விதமான செட் ஆஃப் இருந்துச்சு. அப்போ வந்து நம்ம ப்ராக்டிஸு படிக்க போவோம், ப்ராக்டிஸ் பண்ணுவோம், இப்படி தான் இருந்துச்சு. அந்த டைமில் வந்து நம்மளோட என்டியூரன்ஸ் லெவல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு நான் கரெக்டான ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த இது வந்து திரும்ப நம்ம கொடுக்கும்போது ஒரு 1 இயர் கேப்பு, டிஎன்பிஎஸ்சி முடிச்சுட்டு எக்ஸாம் பண்ணிவிட்டு ஒரு 1 இயர் ட்ரைனிங் அட்டன் பண்ணோம். ஸோ அந்த ட்ரைனிங்கில் முடிச்சுட்டு வந்து திரும்ப வந்து கம்பேக் கொடுத்தது அந்த 2018 மேட்சஸ். ஸோ அந்த மேட்ச் வின் பண்ணும்போது எங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா, நான் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடுக்காக பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். ஸோ என்னோட இன்புட் வந்து கரெக்டாக இருக்கணும். யார் என்ன பர்ஃபார்ம் பண்ணுறாங்க நமக்கு இல்லை, நமக்குன்னு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, அதை நம்ம கொடுக்கணுன்றதை என்னோட மெயின் எய்மாக இருந்துச்சு. ஸோ நம்ம அதோடய ஸ்போர்ட்ஸ் விட்டுறக்கூடாது. நான் இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணி வரும்போதே யோசிச்ச ஒரே விஷயம், இதில் வந்து ஸ்போர்ட்ஸ் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னதுனால மட்டும்தான் நான் இந்த எக்ஸாம்குள்ளே பாஸ் பண்ணி இவ்வளோ தூரம் வந்து வேலையும் பார்த்தேன். ஸோ அது வந்து எனக்கு இன்னமும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் ஐ மீன் முன்னாடி இருந்த ப்ராக்டிஸ்க்கும் இப்போ இருக்க ப்ராக்டிஸ்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் நான் வந்து கேம்ப் போகும்போது என்னோட அந்த என்டியூரன்ஸ் வந்து அங்கே போய் தான் கெயின் பண்ண முடியுது. நம்ம மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே அங்கே போனால் தான் என்னால் பண்ண முடியும். கொஞ்சம் ப்ராக்டிஸை பொறுத்தவரைக்கும் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. அடுத்து நான் என்ன கேட்க போகிறேன்னா, ஒரு தமிழ் பொண்ணு இந்தியன் டீம் கேப்டனாக இருக்கிறது எவ்வளோ ப்ரௌடாக இருக்குது? சொல்ல முடியாத ஒரு விஷயம் தான். ஏன்னா இத்தனை 10 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ஐ மீன் வந்து சும்மா எடுத்து யாரும் கொடுத்துட மாட்டாங்க. எஸ் என்னுடைய பார்ட்டிசிபேஷன் கரெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் தான் கோச்சஸாக சூஸ் பண்ணி கொடுக்குற ஒரு விஷயம். தமிழ்நாட்டிலேருந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் போகும்போது நான் தனி ஆளாக தான் போனேன் இந்தியன் டீமுக்காக. எனக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, ஒருத்தவங்க கூட பேசுறதுக்கு பழக்கம் அந்த அளவுக்கு கம்ஃபர்ட் ஜோன்லாம் அப்போ கிடையாது. இண்டிவிஜுவலாக போகும்போது ரொம்ப ஃபீல் பண்ணேன், அழுதேன். கேம்ப்ல இருக்கும் போதே ஐ மீன் அப்போல்லாம் சின்ன பிள்ளையா காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே வர சுச்சுவேஷன் தான். ஸோ அப்போ வந்து ஃபீல் பண்ணேன், நம்ம போயிடலாம், திரும்ப கேம்ப் போட்டு போயிடலான்ற அளவுக்குலாம் ஃபீல் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த 10 இயர்ஸ்க்கு அப்புறம் என்ன கேப்டன்ஷிப் கொடுக்கும்போது அதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது அப்போ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஐ மீன் அந்த அழுதது கொண்டது அதெல்லாம். மற்றபடி இப்போ அந்த கேப்டன்ஷிப் தமிழ்நாட்டுக்காக நம்ம லீட் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பிளேயர் போய் இந்தியன் டீமை லீட் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். ஃபேமிலியும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அப்போ அந்த மீடியா அட்டென்ஷன்லாம் வந்து வரும்போது அப்பாவெல்லாம் கூப்பிட்டு வீடியோலாம் எடுத்திருந்தாங்க. நான் அங்கே கேம்ப்ல இருக்கும் போதே கேப்டன்ஷிப் பண்ணதுக்கு. ஸோ அப்பாலாம் ஃபோன் பண்ணிமா ரொம்ப பெருமையாக இருக்குமா, இந்த வீடியோலாம் எடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, இப்போ என்னன்னா நீங்கள் வந்து உங்களை வந்து ப்ரூஃப் வந்து பண்ணிட்டீங்க. இப்போ அடுத்து ஒரு யங் பிளேயரு இதை வந்து சொல்லுவாங்க, இனிமேல் ஃபாரினர்ஸ் வந்து எக்ஸாம்பிளாக சொல்ல மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ் என்னன்னா அடுத்து நான் இந்துமதி அக்கா மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்ல வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? அது நடக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஏன்னா எப்படி சொல்கிறது, கல்யாணம் இப்போ நான் பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ணி நான் விளையாடுறேன்னா என்னோட ஜூனியர் பிளேஸ்க்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். நம்மளோட லைஃப் வந்து ஒரு கரியருக்கு மேலே முடிஞ்சிடக்கூடாதுன்னு அவங்க யோசிக்கணும். இந்த அக்காங்கெல்லாம் போயிருக்காங்க, இவங்கள பார்த்து நம்மளும் பின்னாடி வரணும். வர ஜென்ரேஷனுக்காக மட்டும்தான் நான் இவ்வளோ தூரம் உழைச்சிட்டு இருக்கேன் இன்ன வரைக்குமே. ஏஜ் ஆகிட்டே இருந்தாலும் சரி ஓகே, பின்னாடி வர ஜென்ரேஷனுக்கு கொஞ்சமாவது பார்ப்பாங்க, அந்த ஃபீல் ஒன்று இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வரேன். கண்டிப்பாக பேசுவாங்கன்னு எனக்கு தோணுது. இதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னு தோணுது. இல்லை, அதனால தான் அந்த கொஸ்டின் நான் கேட்டேன். கண்டிப்பாக பேசுவாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்கு. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் 2018 ஜெயிக்கும் போது அவ்வளோ யாரும் கண்டுக்கலன்னு சொன்னீங்க. ஆனால் அதே 2023 அது 50% இருந்தது 100% இருக்கு. மீன்ஸ் நான் ஃபுல்லாக சொல்ல, முன்னாடி வந்து 30% இருந்ததுன்னா இப்போ 60% ஆயிருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க? கண்டிப்பா அப்போ வந்து நாங்கள் வின் பண்ணிட்டு வந்தோம், எங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடு டீம் வந்து சீனியர் நேஷனல்ஸ் வந்து வின் பண்ணியிருக்குன்றது எங்களுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அப்போ வந்து எங்களுக்கு ரெகக்னைசேஷன் அந்த அளவுக்கு கிடைக்கல. பார்த்தாங்க, ஃபங்க்ஷன்லாம் வச்சாங்க, அதோட முடிஞ்சது. வெளியே அந்த அளவுக்கு பப்ளிஷ் ஆச்சான்றது எனக்கு தெரியல. பட் இந்த வாட்டி வந்து இந்த 2023 வின் பண்ண ஒரு விஷயம் வந்து ரொம்பவே பப்ளிஷ் ஆச்சு. வந்து ட்ரெயினை விட்டு இறங்கும் போதே அது ஒரு ஹாப்பியாக தான். ஆமா, அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கு இதுக்கு கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப ஒரு எல்லா மீடியாவும் அட்டென்ஷன் ஆன மாதிரி இருந்துச்சு. இப்போ எனக்கு வந்து சீனியர் நேஷனல்ஸை பற்றி பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை இந்த கொஸ்டின் கேட்கணும். பட் இந்த ஒரு விஷயத்தை கேட்கணும்னு எனக்கு வந்து தோணுச்சு. நீங்கள் ஒரு 3-4 பேர் தான் வந்து சீனியர் பிளேயர்ஸ், ஒரு 5 பிளேயர்ஸ்னு வச்சுக்கோமே, எப்படி ஜூனியர்ஸ் வந்து ஆட வச்சிங்க அதை சொல்லுங்கள். எனக்கு வந்து இது என் கூட இருக்க ஒரு 3 பிளேயர்ஸ் வந்து யூனிவர்சிட்டிஸ்லாம் ஆடுவாங்க. சீனியர் பிளேயர்ஸ்லையுமே ஒரு சில பிளேயர்ஸ்லாம் வந்து இன்னமும் காலேஜ் ஸ்டடீஸ் யூனிவர்சிட்டிஸ்லாம் ஆடிட்டு இருக்காங்க. பட் எனக்கு வந்து இது ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் தான் நான் ஜூனியர்ஸை வந்து பார்க்குறேன். கண் கூட பார்க்குறதே இவ்வளோ பிளேயர்ஸ் இருக்காங்கன்றதே எனக்கு இப்போ இந்த மேட்ச்சில் போன அப்புறம் தான் தெரியும். பட் எனக்குள்ள ஒன்று இருந்துச்சு, நம்ம வந்து இந்த மேட்ச் ஆடணும், நம்ம வந்து பிளேயர்ஸை மோட்டிவேட் பண்ணி கண்டிப்பாக இந்த மேட்ச்சை வின் பண்ண வைக்கணும்னு ஒன்று இருந்துச்சு. போகணும், ஓரளவுக்கு நம்ம பேசுகிற விதம் தான், நம்ம வந்து அவங்களுக்குள்ள எவ்வளோ மிங்கில் ஒரு சீனியராக நம்ம வந்து அவங்க கூட வந்து இப்படிதான் இருக்கணும் ஸ்ட்ரிக்டா சொல்லாம ஒரு சில விஷயங்கள் இதை பண்ணுங்கடா, இது பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு போகும்போது அவங்களுக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது, அதை பண்ணணும்னு அவங்களும் நினைக்கிறாங்க. அப்படிதான் ஒவ்வொரு மேட்சா கொண்டு போகணும். ஏன்னா ஒரு சீனியர் ஆடுறா பார்த்துக்கலாம்டா மிஸ்டேக் ஏன்னா அந்த ஒரு மூமெண்ட்டை நான் எப்படி பார்த்தேன்னா, நீங்கள் வந்து ஃபைனல்ஸில் வந்து நம்ம அவங்க ஹரியானா ஒரு கோல் அடிச்சிருப்பாங்க, நீங்கள் ஒரு பாக்ஸுக்கு வெளியே கரெக்டாக ஒன்று கிடைக்கும், அதை கரெக்டாக அடிப்பீங்க. ஆனால் கோல் கீப்பர் நல்ல சேவ் எடுப்பாங்க. அப்போ நீங்கள் கீழே உட்காந்துருவீங்க. டக்குன்னு வந்து சந்தியாவோ இல்லை பிரியதர்ஷினியோ யாரோ வந்து பரவாயில்ல எந்திரி நம்ம கோல் அடிக்கலாம் அப்படின்னு ஒரு மூமெண்ட் சொல்லியிருப்பாங்க. அந்த கோல் வந்து 100% கோல் ஆகிற ஒரு சான்ஸ். அது வந்து கோல் கீப்பர் வந்து நல்ல சேவ் பண்ணிடுவாங்க. ஸோ எங்களுக்குள்ள ஒரு ஃபீல் இருந்துச்சு, ஐயோ அந்த கோல் போயிருந்தா நம்ம வந்து டீம் நல்ல லீட்ல இருக்கலாமே. ஒரு ஜூனியர் பிளேயர் தான், அவ பேர் பிரியதர்ஷினி, அவ தான் வந்து மோட்டிவேட் பண்ணா, அக்கா அடுத்த பால் அடிச்சுக்கலாம் சொல்லி. அதுக்கு அடுத்த மூவ் தான் வந்து பெனால்ட்டி இதாச்சு. மேம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்தியா டீம் வந்து போயிருக்கீங்க. ஸோ அங்கே கோச்சிங் ஸ்டைல் வந்து எப்படி இருக்குது? ஏன்னா இப்போ அடுத்து வர பிளேயர்ஸ் நம்ம பிளேயர்ஸ் போனாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு நீங்கள் இப்போ இப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்க அடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் அவுட் வந்து இங்கேயே ஸ்டார்ட் பண்ண வந்து வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அங்கே கோச்சிங் ஸ்டைல் எப்படி இருக்குது? அங்கே கோச்சிங் ஸ்டைல் வந்து இங்கே விட டிஃப்ரென்ஸாக தான் இருக்கும். 1 வீக்னா 1 வீக் ஷெட்யூல் போட்டுருவாங்க. 1 வீக்குன்னு இல்லை, நாங்கள் எத்தனை நாள் கேம்ப் போகிறோமோ அத்தனை நாள் கேம்ப் ஷெட்யூல் போட்டு தான் பண்ணுவாங்க.
ஸோ எங்களுக்கு வந்து இப்போ மண்டே வந்து நார்மலாக ப்ராக்டிஸ் செஷன் இருக்குன்னா டியூஸ்டே வந்து ஸ்ட்ரென்த் செஷன் இருக்கும், அதுக்கப்புறம் என்டியூரன்ஸ் செஷன் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் டிவைட் பண்ணி தான் பண்ணுவாங்க. இப்போ வீக்கெண்டில் சாட்டர்டே வந்து எங்களுக்கு கேம் செஷன் மாதிரி போட்டுருவாங்க. மார்னிங் கேம் போட்டு ஈவினிங்லேருந்து சண்டே ஃபுல்லாக ரெஸ்ட்டு, அதோட மண்டே தான் திரும்ப ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இவங்க பிளேயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து காலேஜ் ஸ்டடீஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நார்மல் ப்ராக்டிஸ் இருக்கும், அவங்க கேமுக்காக மட்டும்தான் இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கும் அப்படியே டிஃபரன்ஸ் சேஞ்ச் ஆகும், டோட்டல் சேஞ்ச் ஆமா. ஏன்னா இவங்க வந்து என்டியூரன்ஸ் வந்து நார்மலாக ரன் பண்ணிட்டு அப்படி தான் இருப்பாங்க. அங்கே என்டியூரன்ஸ் லெவலே வந்து ஃபீல்டுலே பண்ணிடுவோம். ஓகே, இப்போ நம்ம ட்ராக்கே யூஸ் பண்ண மாட்டோம், ஃபீல்டுலே என்டியூரன்ஸ் ஒர்க் மாதிரி பண்ணுவாங்க. நிறைய டிஃப்ரென்ஸாக இருக்கும். இப்போ வந்து கோச்சஸ் பார்த்தீங்கன்னா தாமஸ் கோச்சுன்னு சொல்லிட்டு ஃபாரின்லேருந்து கொண்டு வந்து, ஓகே, ஸோ அவங்களோட ஸ்டைல் ஆஃப் சேஞ்சஸ் வந்து நிறைய இருந்துச்சு. சரி, ஓகே. இப்போ வந்து எனக்கு வந்து அடுத்து ஒன்று கேட்கணும்னு தோணுது. இந்தியா டீமில் 15 கோல் வந்து அடிச்சிருக்கீங்க 50 மேட்ச்சில். CDFCயில் 7 மேட்ச்சில் 4 கோல், அதில் மட்டும் தான் நீங்கள் கம்மியாக அடிச்சிருக்கீங்க. ப்ளஸ் வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லார்ட்ஸ் எஃப்ஏல பிளேயர் ஆஃப் த மேட்ச், நான் அந்த வீடியோவில் சொன்னதான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்தியன் உமன்ஸ் லீக்லையும் பிளேயர் ஆஃப் த மேட்ச், பிளேயர் ஆஃப் த டோர்னமெண்ட் நீங்கள் தான் வாங்கினீங்க. தொடர்ந்து ஹாட்ரிக் கிட்டத்தட்ட இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் அதிக கோல் அடித்தது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட்ரிக் இது மாதிரி இருக்குது, அதை எப்படி பார்க்குறீங்க? எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, நான் வந்து இத்தனை வருஷமாக ஆடிட்டு இருக்கேன், ஒரு தடவை கூட நமக்குன்னு ஒரு ரெகக்னைசேஷன் இல்லையே அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து எனக்குள்ள இருந்துச்சு. என் கூட இருக்க சௌமி, கார்த்தி, சந்தி அவங்களாம் என் கூடயே ட்ராவல் பண்ணுறாள். இங்கே தமிழ்நாடுன்னு இல்லாமல் இந்தியன் டீம் போகும்போது அவங்கள கூடயே ட்ராவல் பண்ணுறாள். அவங்கள்ட்டயே சொல்லி ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம், இத்தனை வருஷம் நம்ம ஆடிட்டு இருக்கோம். நான் வந்து 7th ஸ்டாண்டர்ட்லேருந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கேன். பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு தான் இருந்தேன். ஒரு சில மேட்சஸில் அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். இப்போ கரண்ட் ப்ரெசன்ட் 2023 வந்து எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது, எனக்கு ஒரு பூஸ்டப் ஆன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா லார்ட்ஸ் எஃப்ஏ போய் பர்ஃபார்ம் பண்ணதும் சரி, IWL பர்ஃபார்ம் பண்ணது, இப்போ சீனியர் நேஷனல்ஸ் பர்ஃபார்ம் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப பூஸ்டப்பாக இருந்துச்சு. ஓகே மேம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட்டுக்கு முந்தின கொஸ்டின் கூட வச்சுக்கோங்களேன். பிரேசில் போயிட்டு வந்தீங்க. இது வந்து நம்ம சௌமியாட்டையும் கேட்டேன், கார்த்திகாட்டையும் கேட்டேன், உங்ககிட்டையும் கேட்குறேன். ஏன்னா நம்ம ஃபுட்பால் விளாட்ற எல்லாத்துக்குமே ஒரு எய்ம் வந்து இருக்கும், பிரேசிலில் போய் மேட்ச் பார்க்கணுண்டா. ஆனால் நீங்களாம் போய் மேட்ச் விளாண்டுட்டு வந்துட்டீங்க, அந்த மூமெண்ட்டை ஷேர் பண்ண முடியுமா? சொல்ல முடியாத ஒரு விஷயம். பிரேசில் பிளேயர்ஸ் அப்படியே உள்ளே வரும்போது நம்ம அவங்கள எப்படி சொல்கிறது, அவங்கெல்லாம் வந்து டாப்பில் இருக்க ஒரு வேர்ல்ட்லேயே வந்து டாப்பில் இருக்க பிளேயர்ஸ். மார்த்தா அவங்கெல்லாம் பார்க்கறதுலாம் வந்து நமக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணும் தான் கண்டிப்பாக. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாத ஒரு விஷயம். பட் எனக்கு வந்து ரொம்ப ஆர்வமாச்சு. அதுவும் இல்லாமல் மெயின் லெவன்ஸில் நம்ம விளையாடுறது வந்து ஒரு பெரிய விஷயம் வேறு. அவங்களுக்கு ஆப்போனட்டாக நம்ம விளையாடும் போது பிரேசில் பிளேயரை பார்க்கறதுங்கிறதே ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் தான். அதுவும் இல்லாமல் பிரேசில் போகிறோம், அவங்க கூட ஃப்ரெண்ட்லி மேட்ச்னு சொல்லும் போது எங்களுக்குலாம் ஒரே ஜாலியாகிடுச்சு. இவ்வளோ இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து பார்க்கறது அப்படியே ஒரே எக்ஸைட்மெண்ட்லேயே தான் இருந்தோம் நாங்கள். அந்த ஒரு மேட்ச் முடிகிற வரைக்குமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம், நம்ம அங்கெல்லாம் போவோமா, நமக்குலாம் அந்த இடம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு தருணம் அந்த இடத்துல அமைஞ்சது. ஓகே, லாஸ்ட் கொஸ்டின் மேம். ஏன்னா அவங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு வந்து இருக்காங்க. ஸோ இப்போ இருக்க யங் பிளேயர்ஸுக்கு ஆஸ் ஒரு சீனியர் பிளேயரா இல்லை ஒரு இந்தியன் கேப்டனா என்ன சொல்ல நினைக்கிறீங்க? ஜூனியர் பிளேயர்ஸ் வந்து ப்ரெசென்ட்ல இப்போ வந்துட்டு தான் இருக்காங்க. கிராஸ் ரூட்லேருந்து இப்போ நிறைய ஃபுட்பால் வந்து டெவலப் ஆகிட்டு தான் இருக்குது. யாரும் வந்து நம்மளால முடியாது, இதை பண்ண முடியாதுன்னு நினைக்காதீங்க. இப்போ முடியலனாலும் பின்னாடி நீங்கள் அதுக்காக ஒரு ஹார்ட் ஒர்க்குன்னு இருக்குது, அதை நீங்கள் போடும் போது உங்களுக்கு பின்னாடி வர லைஃப் வந்து நல்லா அமையும். நானும் வந்து சின்ன வயசுல எவ்வளோ கஷ்டத்தை பார்த்துருக்கேன், நிறைய மேட்சஸ் விளையாடிருக்கேன், நிறைய கஷ்டங்கள் வந்து அனுபவிச்சுட்டு பட் இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன். என்னால் என்னோட லைஃப் வந்து இப்போ வந்து கரெக்டான இதில் அதனால என்னால் முன்னாடி இருந்ததை யோசிக்கும் போது இப்போ நான் இருக்க லைஃப் வந்து நல்லபடியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் ஜூனியர்ஸ்க்குமே வந்து இப்போ நம்ம கஷ்டப்படுறோம், நமக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேதுன்னு நினைக்காம நம்ம அதுக்கான ஒரு ஹார்ட் ஒர்க்கை போட்டோம்னா நமக்கு பின்னாடி பலன் கொடுக்கும். கண்டிப்பாக மேம், அதுக்கு உதாரணம் நீங்கள் இருக்கீங்க, நம்ம டீம்லேயும் வந்து இருக்காங்க. ஏன்னா அடுத்தடுத்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்து, நீங்கள் நமக்காக இன்டர்வியூ கொடுத்தது. ஏன்னா உங்களை அப்ரோச் பண்ண இதுக்கு முன்னாடி எங்களால் முடியல, ஆனால் இப்போ எங்களுக்கு கரெக்டான டைமில் தான் கிடச்சிருக்குன்னு நான் சந்தோஷப்படுறேன். தேங்க்யூ. உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ்.